உயிர்ப்புடன் வாழ்க. குருநாடிக்காலம் அல்லது விஷ மணிபந்த வர்மம்னு சொல்லுவோம். இப்போ இதில் இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லா வர்மங்களையுமே நீங்கள் தற்காப்புக்கும் பயன்படுத்தலாம், தாக்குதலுக்கும் பயன்படுத்தலாம், நோயை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சைக்காகவும் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது பூரா சிகிச்சைக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ யாருக்கு சிகிச்சை கொடுக்குறீங்களோ அவங்களுடைய 2 கட்டை விரல் அளவு வச்சு அந்த இடத்துல இந்த நரம்புகள், இந்த 2 நரம்புகளுக்கு நடுவில், அதாவது கையில் சென்டரில் இப்படி வச்சு ஹரிமுத்திரை பிடிச்சி, இதில் எப்படின்னா இது 3 விதமாக சொல்லித்தரேன் உங்களுக்கு மாஸ்டர். முதல்ல வந்து அப்படியே அழுத்தி பிடிக்கிறது. இது 23 எண்ணிக்கை அழுத்தி பிடிக்கணும். 2வது வலச்சுழற்சி 11, இடச்சுழற்சி 11, வலச்சுழற்சி 1 பண்ணுனா அது ஒரு பலன். இன்னொன்று பம்பிங். இப்போ இந்த குருநாடி காலத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது அழுத்தி நீங்கள் பிடிச்சிங்க, ப்ரெஸ்ஸிங் மெத்தட் பிடிச்சிங்கன்னா அது தூக்கத்தை கொடுக்கும். சூப்பராக தூக்கம் வரும். அடுத்து பம்ப் பண்ணீங்க அப்படின்னா வாந்தியை கட்டுப்படுத்தும், வாந்தி ஸ்டாப் பண்ணிடும். வலச்சுழற்சி இடச்சுழற்சி திரும்ப வலச்சுழற்சி பண்ணி கொடுத்தீங்கன்னா எப்படி தட்சிணை காலத்துக்கு சொல்கிறோமோ, எப்படி கைக்குளச்சி வர்மத்துக்கு சொல்கிறோமோ, எப்படி திலத காலத்துக்கு சொல்கிறோமோ, எப்படி கொண்டைக்கொல்லிக்கு சொல்கிறோமோ, அது மாதிரி கிட்டத்தட்ட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் நீக்கக்கூடிய மிக அற்புதமான வர்மங்கள்ல இதுவும் ஒன்று. ஆனால் அதுக்கான சூட்சுமம், அதற்கான எந்த கோணத்தில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த அழுத்தத்தில் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். வாய்ப்பு இருந்தால் நேரடியாக பயிற்சி எடுக்கிறது பெஸ்ட்டு. நேரடியாக பயிற்சி எடுக்கிறது பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னாலும் இதனால் தப்பான விளைவுகள் ஏற்பட்டுறாது. தெரியாமல் பண்ணிட்டீங்கனாலும் தப்பான விளைவுகள் ஏற்பட்டுறாது.